டாக்டர் நவீன் பாலாஜி அவர்களின் மருத்துவ அதிசயங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஹெர்போகேர் ஹாஸ்பிட்டல்ஸ் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்றவர்களின் அனுபவங்களை தெரிந்து கொள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும். ஹெர்போகேர் ஹாஸ்பிட்டல்ஸ். என் பேர் சூர்யா. நாங்கள் ஈஞ்சம்பாக்கத்துலேருந்து வரோம். எனக்கு வீசிங் ப்ராப்ளம் இருந்ததுன்னு வந்த 3 மாதம் ஆச்சு. இப்போ உடம்பு ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. மூச்சு திணறலாம் இல்லை, மருந்து எதுவும் எடுக்கிறதில்ல. ஃபஸ்ட்லாம் நிபு வச்சா தான் மூச்சு திணறல் நிற்கும். இப்போ அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் இல்லை, ஃப்ரீயாக இருக்குது. மூச்செலாம் நல்லா, பசியெல்லாம் நல்லா எடுக்குது. தேங்க்யூ சார். ஹெர்போகேர் ஹாஸ்பிட்டல்ஸ்.